ஹாய் ஆல், இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு டிஷ் காட்ட போகிறேங்க. அதுக்கு பாவக்காய், ஃப்ரெஷ்ஷான பாவக்காய் ஒரு 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீட்டாக ஸ்லைசஸாக நறுக்கி வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் சூடானதும் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணியிருக்க பாவக்காயில் சேர்த்துறேன். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுமே நான் இதில் சக்தி மிளகாத்தூள் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுருங்கி வரணும் பாவக்காய், அது வரைக்கும் நல்லா வேகணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். சாதாரணமாக காரம் இது சாப்பிட முடியாதவங்க சாம்பார் பொடி ஆஸ் யூஷுவலாக சேர்த்துக்கலாங்க. நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இன்னொரு பக்கம் மிக்ஸி ஜாரில் பாதி கொப்பரை தேங்காயை, ட்ரை கொப்பரை தேங்காய் இதில் சேர்த்துட்றேங்க. இப்போ நான் புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நான் இதில் சேர்த்துட்றேன். பாவக்காய் புளி தண்ணியில் வேகும் போது அதோடய கசப்பு தன்மையும் அதெல்லாம் குறைஞ்சிடும், நல்லா வெந்துடும். அதுவும் இப்போது அரைச்ச அந்த கொப்பரையோட 1 ஸ்பூன் எள்ளு பொடியை நான் இதில் சேர்க்குறேங்க. ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச எள்ளு பொடியில் நான் சேர்த்துட்றேன். அடுத்தது வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை 1 கப்பில் சேர்த்துக்கிறேன். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ நமக்கு பாவக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்ச விழுதையில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துருங்க. இல்லை ஃபைனலாக மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், உப்பு, கல்லுப்பு 1/2 கை எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் பெருங்காயத்தை ஆட் பண்ணால் பாவக்காய் எள்ளு குஜ்ஜு ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் நம்ம பாவக்காய் சேர்த்தனால வயிற்றில் பூச்சி இருந்தால் எல்லாம் நமக்கு நல்லா ஒரு ரெமிடி இது. அதையெல்லாம் கொப்பரை தேங்காய் சேர்த்துறதுனால வயிற்று புண்ணு ஆறும். நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.